ஜல்லிக்கட்டு என் இறை விளையாட்டு. நான் கடவுளா நினைக்கிற என்னுடைய காளையை கட்டி பிடிச்சு புரள்ற விளையாட்டு. ஏறு தழுவுதல் என் முப்பாட்டன் சொத்து, என் பண்பா. கட்டிபுடுறா. வந்துட்டாம்பா. இவனை கண்டா வணங்கும், இங்கு வீசுகிற காத்து கூட இவன் பேர சொல்லும். பச்சை பச்சை ராக்கெட்டா காஞ்சி வரான் பாரு, பச்சைக்குள்ள சொல்லுமடா ராஜான்னு. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட புலித்தேவன் பிறந்த மண்ண பத்து வச்சு வராண்டா. அலைவடி வட நிலம் வழிவிட தங்க பாண்டி வராண்டா. சுருக்கமா சொன்னா மருதுக்கு பயம் கிடையாது. எவன் குத்த வந்தாலும் ஓட மாட்டேன், எவன் ஓடுனாலும் குத்தாம விட மாட்டேன். எனக்கு சாமி இந்த பூமி எல்லாம் நீதானே. ஓ சிரிப்பு போதும் நீ கேட்டாய் உசுர தாரே. ஓ கூடவே பிறக்கணும். ஊருல உனக்கு ஒரு மேடை, வானுல உனக்கு ஒரு மஞ்சம். யாரா சொன்ன நான் ஒத்த ஆள்னு?